இதுக்கு வந்த வாழ்வை பத்தியா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. எந்த ஒரு மனுஷனையோ இல்ல பொருளையோ குறைச்சி எடை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எந்த நேரத்துல என்ன நடக்கும்னே தெரியாது. கடவுள் குடுக்கணும்னு நினைச்சாருன்னா கூரையை பிச்சுட்டு குடுப்பாருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ஆயிப்போச்சு. இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வுக்கு வந்த வாழ்வை பார்த்தீங்களா? சிலிண்டர் தட்டுப்பாடு கிடைக்காது அப்படின்னு எப்போ சொல்ல ஆரம்பிச்சாங்களோ, அப்பத்துலேருந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வோட விலையும் பார்த்தீங்கன்னா ஓவரா ஆயிடுச்சு. எந்த கடைக்கு போனாலுமே ஸ்டாக் இல்லைன்றாங்க. சரி, ஓகே, ஆன்லைன்லயாச்சும் எங்கள் வீட்டுக்காரர் ஆர்டர் பண்ண சொன்னார், அதுலயாச்சும் பார்க்கலான்னு பார்த்தா எந்த ஒரு வெப்சைட்லேயும் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஸ்டாக்குன்னு வருது. இல்லைனா உங்கள் அட்ரஸ்க்கு இந்த இது டெலிவரி பண்ண முடியாது அப்படின்னு தான் வருது. இதுக்காக அது எங்கே டெலிவரி ஆகுதோ அந்த இடத்துக்கு வீட்டை மாற்றிக்கிட்டா போக முடியும்? நாங்களும் இந்த சிலிண்டர் தட்டுப்பாடு வரத்துக்கு முன்னாடியே ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சிலிண்டர் புக் பண்ணியிருந்தோம். ஆனால் எங்களுக்கு இன்னும் சிலிண்டர் வரவே இல்லை. டைரெக்டாக போய் கேஸ் ஏஜென்சிலேயே கேட்டோம். டைரெக்டாக தரமாட்டாங்களாம். ஒரு பில்லாக இப்போ தான் செக் பண்ணி அனுப்பிக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு வந்துடும், இன்னும் ஒரு 4-5 நாளில் வந்துடும்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ மாட்டி வச்சிருக்க சிலிண்டரு இன்னும் ஒரு 20 நாளைக்கு வரும். அது காலி ஆயிடுச்சுன்னா அடுப்பு தான் பற்ற வைக்கணும் போல.